हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण प्रभु जी। जय राधा माधवा जय कुंज बिहारी, जय राधा माधवा जय कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनतीरवनचारी, यमुनतीरवनचारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. लेवल 1 கிளாஸ்ல 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 11வது அத்தியாயம், விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். பிரபஞ்ச வடிவத்தை பகவான் இன்னைக்கு அர்ஜுனருக்கு வந்து காட்ட போகின்றார். சோ இதுல வந்து 55 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டத்தி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுதுங்களா மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுதா? யாரு வாசிக்கிறேன்னு தெரியல மாதாஜி. வாசிக்கிறதுக்கு தெரியல மாதாஜி. ஒரு நிமிஷம் இதுதான் தெரியுது. ஒரு நிமிஷம் நான் திருப்பி போடுறேன். இப்ப தெரியுது மாதாஜி. பிரணத்தி தெரியுதுங்களா? வாசிங்க பிரபுஜி. யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேன். மாதாஜி வாசிக்கிறீங்களா? யாரோ வாசிக்கிறேன் நீங்களே. வாசிக்கிறேன் மாதாஜி. நான் வாசிக்க மாட்டேன். வாசிங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞான திருநாசிய ஞானாந்த சாலகய சது ஊர்ஜிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா கதா மகமதிம் ததா சவ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரகே ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ச ஸ்ரீ ரூபம் சாக்ரதாதம் சக கண ரகுநாதன் விதம் தம் ச ஜீவம் சாத்வதைதம் சாவதாதம் தூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதாம் சக கண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்சம் சே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிக காந்த ராதா காந்த நமஸ்குதே சப்த காஞ்சனா கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி வருஷ பாதுசுதே தேவி பிரணாமி ஹரி பிரியே வாஞ்ச கல்பதாரு ச ஏவசம் பாவசேய நமோ பிரம்மண்ய தேவகோ பிரம்மாண்ய ஹதாய ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவந்தாய கிருஷ்ண பிரேம பராதாய கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்யாய நமோ
गौर दृष्टे नमः गुरवे गौर संद्राय राधिकाय तदालाय कृष्णाय कृष्ण भक्ताय दत्पत्ताय नमो नमः नमः ओम कृष्ण पदाय कृष्ण पृष्ठाय पूंदले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष सूस्यवादी पाश्चाद देशपातारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वादादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे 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 कृष्ण माताजी थैंक यू மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? அத்தியாயம் 10ஓட சுருக்கம் சம்மரி தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. சோ நேத்துக்கு நம்ம வந்து 10வது அத்தியாயம் பார்த்தோம். யாராவது சொல்ல முடியுமா 10வது அத்தியாயத்தோட பெயர் என்ன? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? விபூதி யோகம். பகவானுடைய குணாதிசயங்களை பற்றி நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா? கிருஷ்ணர் அறியப்படாதவர். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அந்த முக்குணங்கள் ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், இந்த ஜட உலகுக்கு ஏற்பட்ட அந்த 3 குணங்களின் காரணமாக நம்ம ஒரு திரை மாதிரி இருக்கு. அதனால நம்மளால பகவானை பற்றின சுத்த சத்துவத்தில் இருக்கக்கூடிய பகவானை பற்றின குணங்களை வந்து அறிய முடியாதவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் நம் அனைவருக்கும் ஆதாரம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். பகவான் கிருஷ்ணர் வந்து 3 முழுமுதற் கடவுளாக 3 மூலங்களில் இருக்கின்றார். மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு இல்லையா? சோ பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ அவர்தான் வந்து அனைத்திற்கும் ஆதாரமானவர் அப்படின்றத பார்த்தோம். தூய பக்தி என்பதுதான் பகவத்கீதையின் சாராம்சம். ஒரு அத்தியாயத்திலையும் பகவான் வந்து பக்தின்னு சொல்லிட்டே இருக்கார். சோ அதுதான் வந்து கீதையோட சாராம்சம். நமக்கு எத்தனையோ யோகங்களை சொல்லி கொடுத்தார். அர்ஜுன விஷாத யோகம், சாங்கிய யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், தியான யோகம். ஆனா ஒவ்வொரு தடவையும் அந்த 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 யோகத்துல பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பக்தி யோகம் தான் சிறந்தது, என்னுடைய பக்தன் வந்து ஞானிகளை காட்டிலும் உயர்ந்தவன் அப்படின்ட்டு ஒரு டைரக்டாவோ இன்டைரக்டாவோ பகவான் வந்து பக்தி யோகத்தை இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கார். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கின்றான். சோ பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த ரூபத்தில் இருக்கின்றார், என்னென்ன வடிவத்தில் இருக்கின்றார், அவருடைய குணாதிசயங்களை பற்றி சொன்னார். என்னுடைய இந்த இது பாத்தீங்கன்னா வைபவங்கள் எல்லைக்கு உட்பட்டது அல்ல, எல்லையற்றது. அதுல ஒரு சிலது மட்டும்தான் நான் வந்து எடுத்துக்காட்டாக உனக்கு கூறுகின்றேன் அப்படின்றத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணான்றதை நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இன்னைக்கு அத்தியாயம் 11வது அத்தியாயத்துல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி, அது யூனிவர்சல் வடிவம்னா அது கூகுள் டிரான்ஸ்லேஷன், சோ கொஞ்சம் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. விஸ்வரூப வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகின்றார். தூய பக்தன், எனக்கு அந்த தகுதி இருந்தால் நீங்கள் எனக்கு உங்களுடைய விஸ்வரூப வடிவத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் வந்து கேட்கிறார் கிருஷ்ணர் கிட்ட. ஏன்னா நீங்க இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க இல்லையா, என்னென்ன இதுல வந்து என்ன ரூபத்துல இருக்கீங்கன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க, நான் அதை வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அந்த தகுதி இருந்ததுன்னா நீங்க எனக்கு காட்டுங்கன்னு கேட்கிறார். சோ கிருஷ்ணர் வந்து தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை வந்து முதல்ல டிஸ்கிரைப் பண்றார், விவரிக்கின்றார். அதற்கப்புறம் வந்து அந்த ரூபத்தை காட்டுறார் அர்ஜுனனுக்கு. அதை பார்த்த உடனே அர்ஜுனனுடைய அந்த அந்த ஃபீலிங் எப்படி இருந்தது, உணர்வுகள் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து அந்த அனுபவத்தை வந்து அர்ஜுனன் வந்து விவரிக்கின்றார். அகைன் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் இருக்கின்றது. இதை வந்து அதற்குண்டான பதிலையும் கிருஷ்ணர் கொடுக்கின்றார். இந்த ரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப பயம் வந்து விடுகின்றது. அந்த நண்பன் உறவு அதெல்லாம் போயிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு சிஷ்யர் அதெல்லாம் போயிட்டு பயம் வந்துடுது. ஏன்னா அந்த விஸ்வரூப தரிசனம் அவ்வளவு விசாலமாக இருக்கின்றது. அதனால அவர் பிரேயர்களை வந்து ஸ்டார்ட் பண்றார். அதற்கப்புறம் பகவான் சொல்றாரு, இந்த குருட்சேத்த போர்க்களத்தில் மகாபாரத போர் நடக்கிற இடத்துல அத்தனை பேருமே இருக்காங்க. ஆனா அவருடைய இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனனால் மட்டும்தான் பார்க்க முடிந்தது. அதுவும் அதை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து தூய பக்தி அப்படின்ற வந்து தேவை. அது இருந்தால் மட்டுமே அந்த பார்வையின் மூலமாக, அந்த கண்களின் மூலமாக பார்க்க முடியும். திவ்யமான கண்கள் வேணும் பகவானுடைய லீலையை பார்க்கறதுக்கு அப்படின்றதோட இந்த அத்தியாயத்தை நம்ம முடிக்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஏகதசோத்யய விஸ்வரூப தர்சன யோகா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிடுங்க பிரபுஜி. அர்ஜுன உவாச அனுஜாய பரமம் ஈயம் ஆத்மாத்மா சம்ஸ்கிருதம் த்வயம் விசத்தேன மோகோ அவ்யம் அயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை எனக்கு அன்புடன் வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஃபர்ஸ்ட் சாப்டர் ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவர் என்ன சொல்றார்? எனக்கு உடல் எல்லாம் நடுங்குகின்றது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட சிம்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு அவருக்கு இல்லையா? அதை எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு புத்தி பேதலித்து விட்டது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப குழம்பி உள்ளேன், எனக்கு தெளிவான ஒரு வழியை கூறுங்கள் அப்படின்னு சொல்லி சரணடைந்தார் இல்லையா அர்ஜுனன். இப்ப என்ன சொல்றார்? பகவானுடைய எல்லா அறிவுரைகளையும் கேட்டதுக்கு அப்புறம், அவருடைய குணாதிசயங்களை கேட்டதுக்கு அப்புறம் இப்ப அவர் என்ன சொல்றார்? எனது மயக்கம் இப்போது தெளிந்து விட்டது. இன்னைக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கு. சோ எல்லாருமே நீங்க வாய்ப்பு எடுத்துட்டு வாசிக்கணும் தாழ்மையா கேட்டுக்கொள்கின்றோம். 2வது 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சூரிய பிரகாஷ் பிரபுஜி வாசிங்க. சூரிய பிரகாஷ் பிரபுஜி. ருக்மணி மாதாஜி வாசிங்க. மாதாஜி வாசிங்க. ஹி பூதானாம் சுதௌ விஸ்தரேஷ மயா தவத்த கமல பத்ராட்ச மகாத்மயம் அபிசாவ்யயம் ஏவம் ஏதத் யதார்த்தத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர பிரஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். பகவான் தாமரை கண்களை உடையவரேன்னு அவர் இப்ப குளோரிஃபை பண்றார். உங்களுக்கிட்ட இந்த ஞானத்தை கேட்டதுனால எனக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய அழிவற்ற பெருமைகளை உணர்ந்து விட்டேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். நீங்க சொல்லிருக்கீங்க பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் எல்லா உயிருள்ள உயிரற்ற அசையக்கூடிய அசைவற்ற எல்லாத்துக்குள்ளும் உள்ளும் புறமும் நானே இருக்கின்றேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதை நான் பார்க்கணும்னு விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். அவர் கண்டினியூ பண்றாரு அடுத்த இதுல 4வது ஸ்லோகம் 5வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கனகம்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மன்யசே யதி தக்ஷயம் மயா திரஷ்டும் இதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே தவம் தர்சயாத்மானம் அவ்யயம் ஸ்ரீ பகவான் உவாச பஸ்ய மே பார்க ரூபாணி சதவோ ஜஹஸ்ரஸ நானா விதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதினி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். சோ அவர் கடைசியா என்ன கேட்கிறார்? உங்களுடைய ரூபங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அதை நான் புரிந்து கொண்டேன். எனக்கு அந்த தகுதி இருந்தால் எனக்கு உங்களுடைய அந்த விஸ்வரூபத்தை காட்டி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இப்ப அவருக்கு விஸ்வரூப தரிசனத்தை காட்ட போகின்றார். 6வது 9வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. குயிக்கா வாசிடுங்க. வாசிங்க மாதாஜி. பஸ்யாதித்யான் பசுன் ருத்ரான் அஸ்வினௌ
मरुदस्तदा बहून् यत्रुस् पूर्वाणि पश्यासर्याणि भारत। संजय उवाच एवम् उक्त्वा ततो राजन् महायोगेश्वरो महरि दर्श्याम् आसपत्ताय परमं रूपम् ஐஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை மறந்துடக்கூடாது. என்ன நடந்துச்சுன்னு திருதராஷ்டிரர் கேட்கிறார், அதற்கு சஞ்சயன் எக்ஸ்பிளைன் பண்றதான் நம்ம இவ்வளவு பார்த்துட்டு இருக்கோம். சோ இப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு அர்ஜுனனுக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் சொல்றாங்க திருதராஷ்டிரருக்கு. 10வது 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அநேக பக்தர நயனம், அநேகாத்புத தர்சனம், அநேக திவ்யாபரணம், திவ்யானி கோத்யவிதம், திவ்ய மால்யாம்பரதனம், திவ்ய கந்தானுலேபனம், சர்வாஷ்சர்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. எங்க பார்த்தாலும் பகவானே தெரிகிறாராம். சோ அர்ஜுனன் எல்லா இடத்துலயும் விழுந்து விழுந்து வணங்கினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போகின்றோம். சோ அந்த விஸ்வரூபத்துல பார்க்கும்போது அநேக கண்கள், அநேக வாய்கள், என்னென்ன அவரால் எண்ணிலடங்காதவற்றையாக பார்க்கிறார். அது எல்லாமே அற்புதமாக இருக்கின்றது, அதே சமயத்தில் மிகவும் திவ்யமாக இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 12, 13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. திவி ஸ்ரேயஸ் ரஷய பவேத் யுகபத் உத்திதா யதிபா ஷகுஷ்ய யஷத் பாஷஸ் தஷ மகாத்மன தத்ரைக்க ஸ்தம் ஜகத் குருஸ்தனம் பவித்ரம் பிரபுபக்தம் அநேகதா அபஷ்யத தேவ தேவஸ்ய ஷரீர பாண்டவஸ்ததா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். நம்ம ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியாது. பகவானுடைய அந்த பிரகாசம் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இல்ல, பல்லாயிரக்கணக்கான சூரியன்களை ஒரே சமயத்துல மேபி அதுக்கு ஈக்குவல் ஆகலாம் அப்படின்றத சொல்றாரு. நம்மளால ஒரு சூரியனையே நம்ம நேர பார்க்க முடியலையா? அப்ப அர்ஜுனனால எப்படி முடிந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பகவானுடைய கருணை. அர்ஜுனனுக்கு பகவான் கொடுத்த தெய்வீக அந்த கண்கள் மூலமாக அந்த தரிசனம் அவருக்கு கிடைத்ததுன்னு பார்க்கலாம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. நம்ம ஒரு விஷயத்த பார்த்தோன்னா அதை மட்டும்தான் பார்க்க முடியும் இல்லையா? அதுவும் எவ்வளவு ஹைட், எவ்வளவு தூரத்துக்கு நம்ம அதெல்லாம் நம்மளுடைய புலன்கள் எல்லாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டது இல்லையா? நம்ம ஃபுல்லாலாம் பார்க்க முடியாது. ஆனா அர்ஜுனனால முடிந்தது எப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடைய கருணை இருந்ததனால அந்த தெய்வீக கண்கள் மூலமாக அர்ஜுனனுக்கு அந்த அருள் கிடைத்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ததச விஸ்மயாவிஷ்டோ யுதிஷ்டரோமா தனஞ்சய பிரணமய்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாஷத.
ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி அடுத்தது நீங்க வாசிங்க மாதாஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இத பார்த்ததுக்கு அப்புறம் பயங்கர ஆச்சரியமாகவும் இருக்கு, அதே சமயத்துல குழப்பமாகவும் இருக்கின்றது. பகவான் என்ன சொன்னாரோ அதெல்லாம் அங்க பார்க்கறதுனால ரொம்ப குழப்பம், வியப்பு, அடுத்தது பாத்தீங்கன்னா பயம் வர ஆரம்பிச்சிடும் அர்ஜுனனுக்கு. அவரோட உடல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்லோரெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, மயிர் கூச்செறிய புல்லரித்து விட்டது, சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்கள், ஆட்டோமேட்டிக்கா அவரோட கை வந்து கூப்பிய கரங்கள் ஆயிடுச்சு பகவானை பார்த்த உடனே. சோ பிரார்த்தனை செய்ய தொடங்கிட்டார். அது மட்டும் இல்ல, அடுத்து பாத்தீங்கன்னா அவர் எல்லா இடத்துலயும் விழுந்து விழுந்து வணங்குவார். ஏன்னா எங்க பார்த்தாலும் பகவானே இருக்கிறதுனால. 15, 16வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க மாதாஜி. பஷ்யாமி தேவம் ஸ்தவதேவ. யாரு சொல்றாங்க? அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேஹே சர்வாம்ஸ்ததா விசேஷ சங்கான் பிரம்மாணம் ஈஷம் கமலாசனஸ்தம் ரிஷிம் சர்வான் உரகாம்ச திவ்யா. 16வது ஸ்லோகம். அநேக பாஹூதர பக்திர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோ அனந்தரூபம் நாந்தம் ந மத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். எல்லா தேவர்களும் மற்றும் இதர உயிரினங்களும் எல்லாமே பகவானோட உடல்ல சிறப்பாக இருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். ஏன்னா எல்லாற்றுக்கும் அவர்தான் மூலம், நானே வித்திட்டவன் விதைன்றதையும் அவர் சொல்லியிருக்கார். அவர்கிட்ட இருந்துதான் மகாவிஷ்ணு கிட்ட இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமே உருவாக்கப்பட்டதுன்றத பாக்குறோம் இல்லையா. அப்போ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அங்கம். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உனது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். இதை நம்மளால எப்படி புரிந்து கொள்வதுன்னே தெரியல. நம்ம ஒரு இதை பார்த்தோன்னா அது மட்டும்தான் தெரியும். ஆனா எங்கும் பரவி இருக்கிறது, இத்தனை கைகள், இத்தனை கால்கள், இத்தனை கண்கள் எல்லாம் அது எப்படி அவரால் பார்க்க முடிந்தது? அதற்குதான் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான திவ்யமான கண்களை பகவான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்தார், பார்வையை கொடுத்தார்ன்றதை பார்க்கலாம். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. ஏன்னா எல்லா இடமே வந்து அப்படியே வியாபித்திருக்குங்க. எங்க ஸ்டார்ட் பண்றீங்க எங்க முடியறீங்கன்றதே என்னால வந்து பார்க்க முடியவில்லை அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 17, 18, 20, 21 4 ஸ்லோகங்கள் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. 17, 18, 20, 21 யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. பாகியலட்சுமி மாதாஜி, யுகேந்திரன் பிரபுஜி வாசிங்க யாராவது. டைம் இல்ல நமக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிரீடினம் கதினம் சத்வினம் ச தேஜோ ராசிம் சர்வதோ தீப்தி மந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீஷ்யம் சமந்தாத் தீப்தானலார்க்க தியுதிமப்ரமேயம் த்வம் அக்ஷரம் பரமம் வேதிதவ்யம் த்வம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் த்வம் அவ்யய சாஸ்வத தர்மகோப்தா சனாதனஸ்த்வம் புருஷோ மதோ மே அநாதிமத்யாந்தம் அனந்தவீர்யம் அனந்தபாஹும் சசி சூரியநேத்ரம் பஷ்யாமி த்வாம் தீப்தஹுதாசவக்ரம் ஸ்வதேஜசா விஸ்வமிதம் தபந்தம் யாவா ப்ருத்யுயோரிதம் மந்தரம் ஹி வியாப்தம் द्वयैकेन तिगच्छ सर्वा दृष्ट्वात् पुदं स्वरूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यदिदं महात्मन्. हरे कृष्ण माताजी. 21 வாசிங்க மாதாஜி. अमीहि त्वां सुरसङ्गा विसन्ति केचित् भीताः प्राज्ञलयोत्क्रन्ति स्वस्ति युक्त्वा महर्षि सिद्धसङ्गा
स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माताजी। மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். சோ பகவானை பற்றி இங்க வந்து அர்ஜுனனுக்கு இருக்கின்ற அந்த உணர்வு, அந்த ஃபீலிங்கை வந்து நம்ம இங்க பாக்குறோம். அவர் வந்து டிஸ்கிரைப் பண்றார். அளக்க முடியாத சூரிய ஒளி, கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பினை போன்று எல்லா இடத்துல பிரகாசமாக இருந்தாலும் உங்களை பார்ப்பதற்கு கடினமாக இருக்குது. இருந்தாலும் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா பற்பல மகுடங்கள், கதை, சக்கரம், திவ்யமான அந்த ஆயுதங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது மட்டுமல்ல, அவர் வந்து நிறைய இடத்துல வந்து அர்ஜுனர் வந்து சொல்லியிருக்காரு, நீங்களே முதன்மையானவர், பழமையானவர். ஏன் அப்படின்னாக்கா அவர்கிட்ட இருந்துதான் வந்து மற்ற ரூபங்கள் வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம். அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தோட நித்திய பாதுகாவலர். அதற்காக தான் யுகந்தோறும் எப்பெல்லாம் வந்து அதர்மம் வந்து தலையெடுக்கின்றதோ அப்ப வந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் வருகின்றார்ன்றதை பார்க்கலாம். புருஷோத்தமரா முழுமுதற் கடவுள் நீங்களே என்பதை அவர் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். நீங்க ஒருத்தர் தான் நான் பாக்குறனாலும் அந்த ஒருத்தருக்குள்ள எல்லாருமே இருக்காங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதி, அந்தம், நடு, மத்திய இது எதையுமே என்னால பார்க்க முடியல. வானத்துக்கும் பூமிக்கும் ஃபுல்லா நீங்களாவே இருக்கீங்க. மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூ உலகமும் குழம்பி உள்ளது. நான் மட்டுமா குழம்பி இருக்கேன், மூ உலகமுமே வந்து குழம்பி இருக்கின்றது. இந்த ரூபத்தை கண்டு தேவர்களும் கூட பாத்தீங்கன்னா பயந்து நடுங்கி உங்களுடைய நாமங்களை வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, ஜபம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று பயப்படுறாங்க. கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனைகளை செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க அர்ஜுனர் மட்டுமல்ல, 3 உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா பகவானை வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 23, 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी प्रभुजी। रूपं महत्ते बहु वक्त्र नेत्रं महाबाहो बहु बाहुरुपादं बहुतरं बहु तंस्रा करालं दृष्ट्वा लोक प्रव्यति दास तदाहं नभः स्पृशं दीप्तम् अनेकवर्णं यात्ताननं दीपत् विशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यति तान्दर आत्मा त्रुदिं न विन्दामि शमं सविष्णु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. நான் என்ன பாக்குறேன்னு என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே அப்படின்னு. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஏன்னா இது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கின்றது. இதனால நம்ப முடியான்னு தெரியல. எனக்கு பயம் வந்து பயப்பட ஆரம்பித்து விடுகின்றேன் அப்படின்றத சொல்றார். 26, 27, 28. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு வாசிங்க. हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। अमी तत्त्वां धृतराष्ट्रस्य पुत्र सर्वे सहैवावनी बालसंगै भीष्मो द्रोणः सूतपुत्रस्तथासौ सहस्मदीये अभियोधमुक्तै वक्त्राणि ते परामाना विशन्ति तंस्रा करालानि पयानकानि केचित् पिलक्ना दशनान्तरेषु सन्दृश्यन्ते सुर्निदैः उत्तमाङ्गै यदा नदीनां बहवो अम्बुवेगा समुद्रम् एवाभि मुगा ध्रुवन्ति
तदा अवामी नर लोक वीरा विशन्ति वक्त्राण्यभि विज्वलन्ति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. சோ தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? நேற்று நம்ம பார்த்தோம், பகவான் என்ன சொல்லியிருக்கார்? காலமாகவும் நானே இருக்கின்றேன். இனி என்ன வரப்போதோ அதெல்லாம் பகவானுடைய காலம், இறந்த காலம், நிகழ்கின்ற காலம், வரப்போகின்ற எதிர்காலம் எல்லாமே நானே இருக்கேன்னு சொல்றார். சோ இங்க அர்ஜுனனுக்கு வந்து காட்டுறார், அவங்க இறந்தும் எங்க போறாங்க? பகவானுக்குள்ளேதான் அடைக்கலம் ஆகின்றார்கள். அதனால நீ வந்து அவங்களை கொல்றேன்னு நினைக்காது, இது ஆல்ரெடி நியமிக்கப்பட்டு விட்டது. நீ ஒரு ஜஸ்ட் கருவியாக மட்டும் இருந்து உன்னுடைய கர்மாவை செய் அப்படின்றத வந்து பகவான் இங்க அறிவுறுத்துகின்றார் அர்ஜுனனுக்கு. ஏன்னா இதுதான் நடக்க போகுது. கொஞ்சம் அடுத்த 8 நாட்கள்ல இதுதான் நடக்க போகின்றது. யாரு? இந்த அந்த போர்க்காலத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இறந்து போக போகின்றார்கள். சோ அத வந்து இவர் இப்பவே முன்கூட்டியே பார்க்கின்றார். அததான் வந்து அர்ஜுனன் வந்து சொல்றார், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் எல்லா முக்கிய வீரர்களும் உன்னுடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். ஒரு சிலர் அந்த பல்ல மாட்டிக்கிட்டு நசுக்கப்படுறதையும் நான் காண்கின்றேன். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயுனுள் நுழைகின்றனர். அவர்கிட்ட அந்த வாய் அவ்வளவு ஜுவாலையோடு எரிதான். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எப்படி நதி வேகமாக கடலை நோக்கி போகின்றதோ அது போல இவர்கள் எல்லாம் அவருடைய வாய்க்குள்ள போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்? பகவான் தான் வந்து காலன்றத சொல்லியிருக்கார். சோ இதுதான் நடக்க போகின்றது, அதை முன்கூட்டியே பார்க்கின்றார் அர்ஜுனர். 32 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 32. हरे कृष्ण माताजी. வாசிங்க பிரபுஜி. श्री भगवान वाचा कालो अस्मि लोकस्य प्रवृत्ते लोकान् समहर्तुमिह प्रवृत्तः हृदये अपि त्वां नव विशन्ति सर्वे ये अवस्थिता प्रत्यनीकेषु யோதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். எந்த ரூபத்தில்? காலமாக. இல்லையா? நமக்கு ஒரு பர்த்டே கொண்டாடும் போது நம்மளுடைய இது வந்து நம்மளுடைய ஏஜ் வந்து அதிகமாக மரணத்தை நோக்கி நம்ம வேகமா போயிட்டே இருக்கோம். அதுதான் நம்மளுடைய காலம். சோ உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். இது வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு ட்ரூத், ஃபேக்ட். அதனால நீ வந்து கொல்றதா நினைக்காத, நீ ஒரு கருவி மட்டும்தான். ஒவ்வொரு தடவையும் பகவான் என்ன பண்றாரு, அந்த ஃபர்ஸ்ட் சாப்டரோட கனெக்ட் பண்ணிட்டே இருக்கார். நான் கொல்ல மாட்டேன்னு அவர் சொன்னார் இல்லையா, 5 காரணங்கள், அது எல்லாத்துக்கும் அவர் வந்து கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கான்றத பார்க்கலாம். 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 33. தஸ்மாத்தவம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ சித்வா வித்ரூபரூன் புங்கஸ்வ ராஜ்யம் சம்ருத்த மயைவைதே நிகாதக பூர்வ ஏவ நிமித்த மாத்திரம் பவ ஸ்வவ சாசிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசனை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர் என காலம். எனவே சவ்யவாசாயே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. சோ அர்ஜுனா, நீ வந்து ஒரு கருவி மட்டும்தான், அதனால் நீ எழுந்து போரிடுவாயாக என்றது சொல்றார். 34, 35 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. भीष्मं च जयद्रथं च कर्णं तदान्यान् अभियोध वीरान् मया हतां त्वं जहि मां यदिष्ट वित्यश्व जेदाश्री रणे सपत्नान्. संजय उवाच एतत् श्रुत्वा वसनं केशवस्य कृताञ्जलिर्वेपमानः किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सगत्कदं पीडबीडः प्रणम्य. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். சோ அதனால பகவான் என்ன சொல்றார், நீ ஒரு கருவி மட்டும்தான், நீதான் இந்த இவங்களெல்லாம் கொல்றேன்னு நீ நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை என்றதை அவர் வந்து இங்க சொல்றார். அவங்க எல்லாம் ஆல்ரெடி கொல்லப்பட்டு விட்டார்கள், கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் ஆல்ரெடி நமக்கு வந்து எழுதப்பட்ட விதி, அதனால நீ அதை பத்தி நினைக்காத, நீ பெருமனே எந்திரிச்சு போரிடணும் அப்படின்னு திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான். மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். ஏன்னா எங்க பார்த்தாலும் பகவான் கிருஷ்ணராக தெரியறதுனால அவரு அப்படியே சுத்தி சுத்தி வணங்கி கொண்டே இருக்கின்றார், வந்தனங்களை செய்து கொண்டே இருக்கின்றார். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இது நாள் வரைக்கும் அர்ஜுனன் பார்த்திராத ஒரு தோற்றம் இல்லையா, அதை பார்க்கவும் அவருக்கு வந்து குரல் தழுதழுத்து பயம் வந்துடுச்சு அப்படின்றத பார்க்கலாம். 36, 37, 38 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சுகுணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. லினோவா டேப் உங்க பெயர்களை மாற்றிட்டா கொஞ்சம் வசதியா இருக்கும். வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. சதானே கிருஷிகேச தவ பிரகீர்த்தயா ஜஹத் ருஷ்யத்ய நுரச்யத்தே ச ரசாம்சி பீதாசி திசோ திரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்தசங்கா கஸ்மாச்சதே நமேரன் மகாத்மன் கரியசே பிரம்மணோ அப்யாதிகர்த்தரே அனந்த தேவச ஜகத் நிவாச தவமக்ஷரம் சத சத்பரம் யத் துவமாதி தேவ புருஷ புராண துவமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேதாசி வேத்யம் ச பரம் ச தாம திவ்யா ததம் விஸ்வமந்த்ரூப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றது. இதெல்லாம் பகவான் வந்து அர்ஜுனன் வந்து இதெல்லாம் பாக்குறாரு இல்லையா. அவருடைய நாமத்தை கேட்கறதுனால இந்த உலகமே ஆனந்தமாக இருக்கின்றதா, இதெல்லாம் அவர் வந்து கண்கூடாக பார்க்கின்றார். நம்ம இப்ப வந்து யாராவது ஒரு புரோபாத் வந்து சொல்லியிருப்பாரு, எப்படி எதற்காக நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்ணணும்னு ஒரு பேட்டியில வந்து கேக்குறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்லுவார், நான் இப்ப மிஸ்டர் ஜான் மிஸ்டர் ஜான் மிஸ்டர் ஜான் மிஸ்டர் ஜான் சொன்னா அதுல ஏதாவது ஆனந்தம் இருக்கா? வராது. ஆனா எப்ப நீங்க மகாமந்திரமான ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, அந்த ஒரு வார்த்தைக்கும் உள்ளான மீனிங்க வந்து புரிந்து கொண்டு அந்த மந்திரத்தை நம்ம உச்சாடனம் செய்யும் போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அதுல வந்து ஆனந்தம் வருகின்றது அப்படின்றத வந்து பிரபுபாத் வந்து அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் சொல்றார், உங்களுடைய நாமத்தை சொல்வதன் மூலமாக, திருநாமத்தை சொல்வதன் மூலமாக உலகம் வந்து ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் வந்து ரொம்ப மரியாதையோட பகவானை வணங்குறாங்க. அதே சமயத்துல அசுரர்கள்லாம் வந்து பயந்து இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். நம்ம இதுவரைக்கும் வந்து பிரம்மதேவர், விஷ்ணு, சிவபெருமான் அப்படிதான் நினைச்சிருக்கோம். பிரம்மதேவர் தான் வந்து பாத்தீங்கன்னா படைக்கும் கடவுள் அப்படிதான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா படைக்கும் கடவுளையே படைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர், ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கும் அப்பாற்பட்டவர். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம சம்ஹிதரோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே சொல்லுவாங்க, ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணத்திற்கும் காரணம் யாருன்னா நீங்க தான். இந்த ஜட தோற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். உங்களை புரிந்து கொள்வது வந்து உங்களால் மட்டுமே முடியும், உங்களுடைய தூய பக்தர்களால் மட்டுமே முடியும்ன்றத அவர் சொல்றார். நீரே ஆதி தேவர், முதன்மையாக தோன்றப்பட்ட தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலமும்
நீங்களே அப்படின்றார். மகா பிரளயம் வரும்போது எல்லாமே எங்க போய் வந்து ஐக்கியமாகுது? பகவானுடைய உடலுக்குள்ளதான் போய் அது ஐக்கியமாகுது அப்படின்றத பார்க்கலாம். அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் பகவான் நீங்களே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். இப்ப இவ்வளவுதேனும் கிருஷ்ணர் சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா, அப்படியா நான் உங்களை பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? இப்ப அவர் வந்து என்ன பண்றாரு? அக்னாலேஜ் பண்றார். எல்லா பிரபஞ்ச தோற்றத்திலையும் வந்து நீங்கள் பரவியுள்ளீர்கள், பரபிரம்மம் நானேன்னு பகவான் சொல்லும் போது அவர் கேட்டார் இல்லையா? இப்ப வந்து அத அர்ஜுனன் வந்து அக்னாலேஜ் பண்றாரு. 41, 42வது ஸ்லோகம் மாதாஜி. 41, 42. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। सहेति मत्वा प्रसवं यत् उत्कं ये कृष्ण ये माधव या यादव ये सहेति अजानद महिमानं तवेदं मया प्रमाद प्रणायेन वावि यत् साव असार्थम असत् कृतो असि विहार शय्यासन भोजनाश्नु योगो अद वाय मेच्युत तत् समशम तत् शामयोत्वम अहम अप्रेमेयम। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण प्रभुजी। உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். எங்க அர்ஜுனர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு பயம் வந்துருச்சு. இவ்வளவு நாள் இவருடைய இந்த குணங்கள் எல்லாம் தெரியாமல் நான் அவர்கிட்ட எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி விளையாடி இருக்கேன் அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு? உங்களுடைய இந்த அருமை தெரியாமல் நான் வந்து உங்களை வந்து கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் அகந்தையோடு அழைத்திருக்கின்றேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும் ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, அப்படியெல்லாம் பண்ணி கூட நீங்க கொஞ்சம் கூட குறையல இல்லையா? தங்கம் உரச உரச அது பிரகாசமாக தான் இருக்கும். சோ இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. சோ எப்ப வந்து பக்தனுக்கும் வந்து இது உண்டான குவாலிட்டிஸ் இது. நம்ம செய்த தவறுனா உடனே என்ன பண்ணிடணும்? நம்ம சரண்டர் ஆயிடணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து நான் பண்ணினது ஏதாவது தவறாக இருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் கிட்ட மன்னிப்பு கேட்கின்றார். 45வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 45. கற்பக மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் இதுல இன்னும் வாசிக்காம இருக்கீங்க? வாசிங்க மாதாஜி. நான் வாசிட்டேன். வாசிங்க மாதாஜி வாசிங்க. अदृष्टपूर्वं क्रिस्तो अस्मि दृष्ट्वा भयेन स विव्यदितं मनो मे तत् मे सर्वस्य देवरूपं प्रसीद देवस्य जगन् निवास। மாதாஜி படிச்சிட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. ஸ்டார்டிங்ல என்ன சொன்னார்? எனக்கு அந்த தகுதி இருந்ததுன்னா நீங்க உங்களோட விஸ்வரூபத்தை காட்டுறீங்களா? நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்குன்னு சொல்றீங்களே, அதை எனக்கு கொஞ்சம் காட்டுறீங்களான்னு கேட்டார் இல்லையா? இப்ப என்ன பண்றாரு? பயத்துல போதும் அப்பா போதும், நீங்க வந்து உங்களுடைய 2 கை ரூபத்திலான அந்த தெய்வீக ரூபத்தை காட்டுங்கள். நாராயண ரூபத்தையும் கேட்பார். 4 கைகளோட இருக்கக்கூடிய உங்களுடைய ரூபத்தை காட்டுங்கள் அப்படின்னு. 46, 48, 49 மாதாஜி யாரும் வாசிட்டீங்க இல்லையா? முதல்ல இதுல வாசிங்க மாதாஜி. இப்போ 1 ஸ்லைட் வாசிக்க ட்ரை பண்ணீங்களா? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிரீட்டினம் கதினம் சக்ரஸ்தம் இச்சாமி த்வாம் திரஷ்டு மகாம் தவைவ தேவனைவ ரூபணே சதுபுஜேன சகஸ்ரபாஹோ பவ விஸ்வமூர்த்தே நவேத யஜ்ஞாத்ய யனைர்ன தானை நசக்ரியா பிர்ன தபோ பிருக்ரை ஏவம் ரூப சக்ய அகம் நிருலோகே திரிஷ்டும்
त्वन्येन ब्रवीर् माते व्याथा मा च विमूढभावो दृढस्व रूपं घोरमितृङ्ममेतं व्यापेतपि प्रीतमाना पुनस्तवं तवेत मे रूपमितं प्रपश्य. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். இல்லையா? சிரோதக சாயி விஷ்ணு இவர்தான் பரமாத்மாவாக நம்முடைய ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன், அது 47வது ஸ்லோகம் பகவான் பேசுறது. சோ 48 நம்ம இங்க பாக்குறோம். இந்த உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதே இல்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். பகவானுடைய கருணை இருந்தால் மட்டுமே ஒழிய நமக்கு அந்த ரூபம் கிடைக்காது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய விதிக்கப்பட்ட கடமைகள், ஒவ்வொருத்தருக்கும் விதிக்கப்பட்ட கடமை என்னது? வேதங்களை படிப்பது, புண்ணிய செயல்கள், வேதங்களை படிப்பது, யாகங்கள் செய்வது. கலியுகத்துக்கு உண்டான யாகம் எது? நாம யஜ்ஞம். நாம யஜ்ஞம் தான் கலியுகத்துக்கு உண்டான யஜ்ஞம். தானங்களால பகவானுக்காக நம்ம தானம் பண்றது, புண்ணிய செயல்கள் செய்வது, டெம்பிள் புனரமைக்கிறது, அதற்கு உண்டான வேலைகளை செய்வது, கடும் தவம், இந்த அப்படி இதெல்லாம் ஒவ்வொரு மனிதருக்கும் விதிக்கப்பட்ட கடமை. இதையெல்லாம் செய்வதால் கூட பகவானுடைய இந்த உருவத்தை காண முடியாதாம். இந்த கலியுகத்துல எப்படி காண முடியும் அப்படின்னாக்கா அவருடைய கருணை இருந்தால் ஒழிய அதை நம்ம பார்க்க முடியாது. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாயா? நான் என்னுடைய விஸ்வரூபத்தை பார்த்துட்டு நீ பயந்து போய் குழம்பி இருக்க. இனி இது முடிவு பெறட்டும். சரி, ஆனா பாருங்க பகவான் எவ்வளவு ஒரு கருணை இல்லையா? எப்ப அர்ஜுனனுக்கு அதை காட்டி அதை அர்ஜுனன் பயப்படுறான்னு உடனே சரி ஓகே நான் நார்மலா வந்துடுறேன்னு சொல்லிட்டு 4 கை ரூபத்தையும் கிருஷ்ண ரூபத்தையும் காட்டுறாரு அப்படின்றத பார்க்கலாம். யசோதாமாவும் நேத்து நம்ம பார்த்தோம்ல தாமோதராஷ்டகத்திலையும் அந்த கயிறு கட்ட முடியலன்னு உடனே அவங்க குழம்பி போய் பயந்து நாராயணா நாராயணான்னு ப்ரே பண்ண ஆரம்பிக்கும். உடனே என்ன பண்றாரு? நார்மலா ஆயிடுறாரு பகவான்றத பார்க்கலாம். சோ இனி இது முடிவு பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார்? எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக, அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 கை ரூபத்தையும் 2 கை ரூபமான கிருஷ்ண ரூபத்தையும் கொண்டு பகவான் இங்க வர்றான்னு பார்க்கலாம். 50வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 50வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சஞ்சைவாச இத்யர்ஜுனம் வாசுதேவ ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷ்யம் ஆஸ்ய பூவ ஆஸ்ய வாசாயாம் ஆச சத பீடம் ஏனம் பூத்வா பூன சௌமிய வபுர் மகாத்மா. மாதாஜி தேங்க்யூ. கேலக்ஸி, லினோவா இவங்களெல்லாம் எப்படி அப்படியே நம்ம ரெஜிஸ்டர் பண்றது அட்டெண்டன்ஸ்ல? உங்களோட பேரெல்லாம் கொஞ்சம் மாத்திட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் மாதாஜி பிரபுஜி. முடிஞ்சதுன்னா மாத்திடுங்க உங்களோட பேரை. சிலரால தெரியாது, வயசானவங்களுக்கு அதை மாற்ற தெரியாது. அப்படின்னா பரவாயில்ல. அப்படின்னா உங்களோட அட்டெண்டன்ஸ்க்காக லிங்க்ல அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பெயரும் நம்பரும் கொடுத்தீங்கன்னா யுகேந்தர் பிரபு அட்டெண்டன்ஸ் போட்டுருவாங்க. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். பக்தன் என்ன கேட்கிறாரோ அது அப்படியே பகவான் பண்ணுவார், ரெசிப்ரோகேட் பண்ணுவார் இல்லையா? சோ பக்தன் கேட்டதுனால அவர் என்ன பண்றார்? அந்த ரூபத்தில் வருகின்றார் அப்படின்றத பார்க்கலாம். 51 52 மாதாஜி வாசிங்க. யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிங்க. சுகுணா மாதாஜி அடுத்த ஸ்லைட் வாசிங்க. அர்ஜுன உவாச திருஷ்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌம்யம் ஜனார்தன இதானீம் அஸ்மி சம்ருத்தஹ ச தேஹா சேதா பிரகிருதிம் கதஹ. ஸ்ரீ பகவான் உவாச சுதூர்தர்ஷம் இதம் ரூபம் திருஷ்டவான் அசிஜன் மம தேவா அப்ஜஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன
कांक्षिणा। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்து உள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். அப்பா, இப்பதான் எனக்கு வந்து திருப்தியா இருக்குன்னு சொல்லிட்டு பெருமூச்சு எடுக்கின்றார் அர்ஜுனன். அது மட்டுமா, அவர் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் இல்லையா, நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை ஒழுங்கா செய்தால் கூட அதை பார்க்க முடியாதுன்னுட்டார். பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஆனா பகவான் வந்து கொடுக்கறதே இல்லை அப்படின்னு பார்க்கலாம். 54வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 54. கற்பகம் மாதாஜியா? யாரு நம்ம பேரு சொன்னோம்? வாசிங்க மாதாஜி, யாராவது வாசிங்க. ஃபயர் டேப்லெட், லினோவா டேப். பக்தியா தௌ அனன்யா சக்திய அகம் ஏவம் விதோ அர்ஜுன ஞாதும் த்ரதுஷ்டும் சத்தத்வேன பிரவேஷ்டும் சபரந்தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது அன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? பகவான் கிருஷ்ணரை பாக்குறதுக்கு அனன்ய பக்தி, கலங்கமற்ற பக்தி வேணும்ன்றதை நம்ம பார்க்கலாம். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையான ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். மற்ற எது செய்தாலும் வந்து பகவானை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. கடைசி ஸ்லோகத்துல இருக்கும். வாசிங்க மாதாஜி பிரபுஜி. 55வது ஸ்லோகம் பிளஸ் புஷ்டி வாசிங்க. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभुजी। मत कर्म कृन् मत परमो मत भक्तः संगवर्जितः निर्वैर सर्वभूतेषु य स माम ஏதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, இல்ல புஷ்டி வாசிச்சிருங்க. வாசிங்க பிரபுஜி. ஓம் தத் சதீரி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபநிஷத்சு ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे विश्वरूपचन योगो नाम ஏகதசோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காகவே செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். பக்தி மார்க்கத்தை தான் அவர் வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு இல்லையா? சோ தூய பக்தியில் நம்ம ஈடுபடணும். பல நோக்கு செயல்களை விடுத்து மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு இப்படி இருப்பாரோ அப்படி இருப்பாரோ பகவான், இது என்ன, எப்படி நான் நம்புறது பகவான் சொல்லிட்டு நம்ம பகவத்கீதையில படிச்ச மாதிரி இருக்குமோ அப்படியெல்லாம் அந்த மனக்கற்பனை எல்லாம் விட்டுட்டு முழுமையாக பகவானிடம் சரணடைந்து அவருக்காகவே நாம் செயல்படும் போது, அவர்தான் நம்முடைய பரம இலக்கு அப்படின்னு நம்ம வைத்து செயல்படும் போது பாத்தீங்கன்னா எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக இருக்கணும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மெர்சி நோ மீட் ஈட்டிங் அப்படின்றத பார்க்கலாம். சோ அவன் நிச்சயமாக பகவானை வந்து அடைகின்றான் அப்படின்னு சொல்லி இன்னையோட இதை வந்து பகவான் முடிக்கின்றார். சோ இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் நம்மளுடைய கிருஷ்ணர் கிட்ட உங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாம் கேட்டோம். விபூதி யோகால நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, எல்லாம் எனக்கு புரிந்து விட்டது, அதை வந்து உணர முடியுது. ஆனா எனக்கு உங்களுடைய அந்த விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால், நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு உயிருள்ளுக்குள்ளும் உயிரற்றவற்றுக்குள்ளும் அசையும் அசையாத எல்லாவற்றிற்குள்ளும் உள்ளும் புறமும் நான் இருக்கின்றேன், அதை எனக்கு கொஞ்சம் காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சோ பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தை வந்து பகவானே ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்றார், டிஸ்கிரைப் பண்றார். எனக்குள்ள இத்தனை பேர் இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அர்ஜுனன் வந்து அவருடைய பார்வை, அவரை வந்து பகவானோட அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்குள்ளான என்ன ஃபீலிங் இருக்கோ அதை எக்ஸ்பிளைன் பண்றார். அந்த அனுபவம் வந்து ரொம்ப முதல்ல அவரை எங்க பார்த்தாலுமே பகவானா இருக்கு, விழுந்து விழுந்து கும்பிடுறாராம். எல்லாம் சுத்திலும் பகவானே இருக்காரு, அதனால விழுந்து விழுந்து கும்பிடுறாராம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தி எல்லாம் போய் பயம் வந்துடுது. அதனால நான் உங்களை ஏதாவது தெரியாம பேசியிருந்தா மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், பகவான் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கின்றார், அவருடைய பிரார்த்தனைகளை வைக்கின்றார். நீங்க உங்களுடைய சுய ரூபமான 4 கை ரூபத்திலையும் 2 கை ரூபமான கிருஷ்ண ரூபத்திலையும் நீங்க எனக்கு வந்து அருள் புரியணும் வேண்டிக் கொள்கின்றார். கடைசியில பகவான் என்ன சொல்றார், இந்த விஸ்வரூப தரிசனம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்காத ஒன்று, உண்மையான தூய கலங்கமற்ற பக்தனுக்கு மட்டுமே இது கிடைக்கும் அப்படின்றத வந்து பகவான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றார்.
வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவருந்த கீ ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கீ ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கீ ஜெய். நித்தாய் கௌர ஹரி போல், ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒண்ணு சொல்லட்டேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் ஒரு தமிழ் இதுல படிச்சேன் மாதாஜி. எங்கும் கைகள், கால்கள், கண்கள், தலைகள், வாய்கள், காதுகளுடன் நிறம்பல, வகைப்பல, அளவு பலவாக எங்கும் நிறைந்துள்ள என் திவ்ய ரூபத்தை பார்த்தா, என் திவ்ய ரூபத்தை பார்த்தா அப்படின்னு பகவான் சொல்றதா நான் படிச்சேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. அவரே டிஸ்கிரைப் பண்றாரு. அதேதான் திருப்பி அர்ஜுனனும் சொல்றாரு இல்லையா? உங்களை எல்லா இடத்துலயும் எத்தனை வாய் எத்தனை அதுல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு ஜுவாலி வருகின்றது, அதற்குள்ள இவங்க எல்லாம் போறாங்க அப்படின்றத பாக்கலாம். ஏன்னா பகவான் வந்து காலம் அப்படின்னு நேத்து இதுல நம்ம பார்த்தோம். சோ இத நடக்க போகுது. அதனால நீதான் சண்டை போடுற, உன்னாலதான் அவங்க இறக்க போகின்றார்கள்ன்றதெல்லாம் நீ நினைக்காத. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் பாருங்க, எடுத்த உடனே இதெல்லாம் சொல்லல. கொஞ்சம் கொஞ்சமா அவரை மென்டலா ப்ரிப்பேர் பண்ணி கடைசியா அந்த ரூபத்தை காட்டி அதுலயே அவரால் ஸ்டாண்ட் பண்ண முடியல இல்லையா அர்ஜுனருக்கு. சோ மிக உயர்ந்த உன்னதமான திவ்யமான தெய்வீகமான ரகசியமான அப்படியெல்லாம் சொல்லி கடைசியில வந்து என்ன சொல்றாரு, இப்ப புரியுதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா அவருடைய விஸ்வரூபத்தை காட்டுகின்றான்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கும் எதுவும் கொஸ்டின் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு கொஸ்டின், இது என் பையனுடைய கொஸ்டின். எஸ் மாதாஜி, கேளுங்க மாதாஜி. முழு முதற் கடவுள் விஷ்ணு அப்படின்னு நீங்க இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அவன் கேக்குறான், நம்ம முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு பிள்ளையார தானே கும்பிடுறோம் ஃபர்ஸ்ட். எப்படி விஷ்ணு கும்பிடலாம் அப்படின்னு அவன் கேக்குறாங்க மாதாஜி. ஓகே, பிள்ளையார நம்ம கும்பிடுறோம்னு சொல்லிட்டு எதுல நம்ம படிச்சிருக்கோம், எந்த புத்தகத்துல வந்து நம்ம பார்த்திருக்கோம்? நம்ம மூதாதையர்கள் வழிபட்டதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்றோம் இல்லையா? ஆனா இங்க நம்ம பகவத்கீதையில பகவானே சொல்றாரு இல்லையா, நானே முழுமுதற் கடவுள். எங்க வந்து விநாயகர் சொல்லியிருக்கார் நானே முழுமுதற் கடவுள். விக்னங்களை வந்து அகற்றக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா அவருக்கும் வந்து கடவுள் என்ன யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மான்னு. புரியுதுங்களா மாதாஜி? இல்ல அவருக்கும் புரியுதான்னு கேளுங்க. ஏன்னா நம்ம என்ன ஒரு இது செயல் செய்ததா இருந்தாலும் நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு பண்றோம். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த விக்னம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தவறுகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவரை சொல்லி, ஈவன் நம்ம வேதவியாசரே வந்து பாத்தீங்கன்னா அதை எழுதுறதுக்கு, நம்ம பகவத்கீதை எழுதுறதுக்கு நம்ம விநாயகரை தான் கூப்பிட்டு எழுத சொல்லுவார். அப்ப சொல்லுவார், நான் சொல்றதுல ஏதாவது தவறு இருந்தது அப்படின்னாக்கா நீ எழுதக்கூடாது, உடனே அதை வந்து விளக்கம். எது உண்மையோ அதை நான் சொல்லிட்டே இருப்பேன், அது உண்மைன்னா நீங்க வந்து எழுத ஆரம்பிக்கணும், நான் ஃபாஸ்டா சொல்லுவேன், நீ ஃபாஸ்டா எழுதணும் அப்படின்னு சொல்லுவார். சோ இந்த பகவத்கீதை எழுதினது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விநாயகர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து முழுமுதற் கடவுள் நான் தான்ட்டு விநாயகர் ஸ்துதி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா பகவான் கிருஷ்ணரே வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் தேவர், ஆதி தேவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதற்கடவுள் வேணா நம்மளுடைய விநாயகர் முதற்கடவுள், முழு முதற்கடவுள், கடவுளுக்கெல்லாம் கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா விநாயகர், நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா அப்படின்றத பார்க்கலாம். இந்த விராட ரூபம் இப்ப பார்த்தலைங்க மாதாஜி, இந்த விஸ்வரூபத்துல இருந்துதான் நம்மளுடைய பிரம்மதேவர் என்ன பண்ணுவார், மந்திரங்களை சொல்லி 24 மூலக்கூறுகளும் இந்த விஸ்வரூபத்துல இருக்கு. சோ அந்த மந்திரங்களை சொல்லிட்டு அந்த விஸ்வரூபத்துல இருக்கிற மூலக்கூறுகளை எடுத்து ஒரு உயிருள்ள உயிரற்ற பிரபஞ்சங்களை வந்து பிரம்மதேவர் வந்து உருவாக்குகின்றார்ன்றத பார்க்கலாம். அப்ப பிரம்மதேவர் எங்க இருந்து வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட அந்த தொப்புள் கொடியில இருந்து வராருன்னு பாக்குறோம். மகாவிஷ்ணு எங்க இருந்து வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா கிட்ட இருந்து வராருன்றத பார்க்கலாம். ஏன்னா அவர் தான் வந்து 3 ரூபங்களாக வியாபித்திருக்கிறா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெகுலரா நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்ண அவரே நம்மள மாதிரி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால அவரை ரெகுலரா கிளாஸ் அட்டென்ட் பண்ண சொல்லுங்க. சும்மா கேட்டுட்டு இருந்தாருங்க, படிக்கிறப்ப சும்மா கேட்டுட்டு இருந்தான். அதனால சும்மா கேஷுவலா கேக்குறப்போ நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேள்விகள் கேட்கணும், அப்பதான் வந்து அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். இப்ப முதல் கடவுள்னு சொல்லிட்டு நம்ம விநாயகர் வேண்டோம் முதற் கடவுள், ஆனா முழு முதற் கடவுள் மூலம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணர் அப்படின்றத பார்க்கலாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இல்லன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
முதல் கடவுள்னு சிவனை தானே சொல்லுவாங்க மாதாஜி. எப்படி மாதாஜி? மாதாஜி நம்மளோட அந்த இதுல நம்ம என்ன பார்த்தோம், ருத்ரர்களில் 7 ருத்ரர்கள் இருக்காங்க. அதுல வந்து முதல் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிவபெருமான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல் வைஷ்ணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமான் ஏன் வந்து கண்களை மூடி தியானத்துல இருக்காரு அப்படின்னாக்கா, அவர் சாங்கிய யோகத்தை, ஆத்ம யோகத்தை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும்